வணக்கம் தமிழா. எங்கிட்ட இருக்கிறது Poco X3 Pro. பெஸ்ட் ஃபோன் அண்டர் 20,000 பலரும் சொல்கிறாங்க. இந்த ஃபோனோட அன்பாக்சிங் முதல் பார்வை கேமரா சாம்பிள்ஸ் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த ஃபோனோட விலை வந்து பார்த்திங்கன்னா 6GB ரேம் வேரியன்ட் வந்து 19,000, 8GB ரேம் வேரியன்ட் வந்து 21,000. ரெண்டு வேரியண்ட்லேயும் 128GB ஸ்டோரேஜ் ஆப்ஷன் இருக்குது. சரி, இப்போ ஃபோனை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீப் சப்போர்ட்டிங், கீப் மோட்டிவேட்டிங். பாக்ஸ் ஓப்பன் பண்ணினா உள்ளே வந்து இன்னொரு எல்லோ கவர் இருக்குது. அதில் வந்து சேம் எஜெக்டர் பின், சில டாக்குமெண்ட்ஸ் மற்றும் சாஃப்ட் பேக் கேஸ் தந்திருக்காங்க. இதான் வந்து Poco X3 Pro. எங்கிட்ட ப்ளூ கலர் வேரியன்ட் இருக்குது. இது வந்து பிரான்ஸ் மற்றும் பிளாக் கலர் ஆப்ஷன்ஸ்லேயும் கிடைக்குது. ட்விட்டரில் ஃபோன் என் கையில் வந்துச்சுன்னு சொன்னதும் சில பேர் வந்து என்கிட்ட திக்னஸ் எவ்வளோ இருக்குது ப்ரோ, ஹெவியாக இருக்குமான்னு கேட்டாங்க. ஏன்னா வந்து Poco S3 வந்து அப்படி இருந்தது இல்லை. ஸோ இந்த ஃபோனு வந்து பார்த்திங்கன்னா பின்பக்கம் வந்து பிளாஸ்டிக் பாடியில் தான் பண்ணியிருக்காங்க. 9.4 mm திக்னஸ், 215 கிராம்ஸ் வெயிட். ஸோ X3 கம்பேர் பண்ணும்போது குறைவாக தான் இருக்குது வெயிட் மற்றும் திக்னஸ். அது மாதிரி செங்கல் மாதிரி தோணல கையில் எடுத்த உடனே. 33 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜர், டைப் சி கேபிள் பாக்ஸில் இருக்குது. Poco X3 Pro டிசைன் பார்த்தீங்கன்னா பின்பக்கம் வந்து சென்டரில் கிளாசி ஃபினிஷில் ஒரு பெரிய பட்டை இருக்குது. அதில் வந்து போக்கோ லோகோ டால் அடிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. சைடில் வந்து மேட் ஃபினிஷ் தந்திருக்காங்க. ரவுண்ட் ஷேப்பில் கேமரா மாடியூல் இருக்குது. மேல் பக்கம் வந்து ஐஆர் சென்சர் இருக்குது. ஸோ இந்த ஃபோனை வந்து யூனிவர்சல் ரிமோட்டாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கீழே வந்து ஸ்பீக்கர் கிரில், டைப் சி போர்ட், மைக் மற்றும் ஆடியோ ஜாக். இதில் வந்து ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் தராங்க. ரைட் சைடில் பவர் பட்டன், இது வந்து சைட் மவுண்டட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சராகவும் வேலை செய்யுது. வால்யூம் பட்டன்ஸ் இருக்குது. லெஃப்ட் சைடில் வந்து சிம் ட்ரே, ஹைப்ரிட் டூவல் சிம் இது. ஸோ 2 சிம் போடலாம், இல்லாட்டி ஒரு சிம் ஒரு மைக்ரோ SD கார்டு போடலாம். டூவல் வோல்டி வாய்ஸ் ஓவர் வைஃபை சப்போர்ட் உண்டு. சார் வேல்யூ திரையில் இப்போ நீங்கள் பார்க்கலாம், லிமிட்டுக்குள்ளே தான் இருக்குது. டிசைன் பற்றி என்ன நினைக்கிறீங்க? எல்லாமே ஓகே. பட் வந்து பர்சனலாக எனக்கு வந்து இப்படி பெருசாக பிராண்டிங் பண்ணுறது பிடிக்காது. இந்த மாதிரி போக்கு வந்து பெருசாக போட்டிருக்கிறது. உங்களுக்கு எப்படி? 6.67 இன்ச் LCD டிஸ்பிளே இது. ஸோ AMOLED டிஸ்பிளே இல்லை. சென்டர் பஞ்ச் ஹோல் இருக்குது. இதில் வந்து 20 MP செல்ஃபி கேமரா வச்சுருக்காங்க. 120 Hz ரிஃப்ரெஷ் ரேட் ஆப்ஷன் உண்டு. Full HD Plus ரெசல்யூஷன், HDR10 சப்போர்ட் உண்டு. 450 nits பிரைட்னஸ். AMOLED டிஸ்பிளே மாதிரி டீப் கான்ட்ராஸ்ட் கிடையாது. பட் ஸ்க்ரீன் பிரைட்டாக இருக்குது, பளிச்சுன்னு இருக்குது. கார்னிங் Gorilla Glass 6 ப்ரொடெக்ஷன் தராங்க. டிஸ்பிளே செட்டிங்ஸில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டார்க் மோட் எனேபிள் பண்ணிக்கலாம். 120 Hz ரிஃப்ரெஷ் ரேட் வேண்டாம்னா 60 Hz ரிஃப்ரெஷ் ரேட் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து பேட்டரி லைஃப் வந்து நல்லாயிருக்கும். அப்புறம் ஸ்க்ரீன் கலர் டெம்பரேச்சர் அதெல்லாம் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பெர்ஃபார்மன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Snapdragon 860 ஒரு புது சிப்செட். புதுசுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து Snapdragon 855 தான் புது பேரில் Qualcomm கொண்டு வந்திருக்காங்க. Adreno 640 GPU. இதை நான் வந்து யூஸ் பண்ணி இதோட ரிவ்யூவில் பெர்ஃபார்மன்ஸ் பற்றி நான் சொல்கிறேன். பட் இந்த விலைக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் தரணும். Snapdragon 855 யாட்ஸ்டிக் பற்றி பார்த்தா ஸோ இது வந்து நல்லாவே இருக்கணும் இந்த விலைக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் ஒரு ஃபோனாக இது அமைது. FM ரேடியோவும் உண்டு. கேமரா பார்த்தீங்கன்னா பின்பக்கம் வந்து 4 எண்ணம் கொடுத்துருக்காங்க. 48 MP மெயின் கேமரா, f1.8 அப்பர்ச்சர், 8 MP அல்ட்ரா வைட் லென்ஸ் இருக்குது. ஒரு 2 MP மேக்ரோ சென்சர் மற்றும் ஒரு 2 MP டெப்த் சென்சர் தந்திருக்காங்க. 4K வந்து நீங்கள் 30 frames per second மேக்ஸிமம் வீடியோ எடுக்கலாம். ஜைரோ EIS இருக்குது. கேமரா மோடில் போய் பார்த்தீங்கன்னா பல ஆப்ஷன் தந்திருக்காங்க. ஸோ க்ளோன் மோட், டுவல் வீடியோ, அப்புறம் வந்து ஸ்லோ மோஷன் ஆப்ஷன், இந்த மாதிரி பல ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு கேமரா மோட்ஸில் கிடைக்குது. சில சாம்பிள்ஸ் இப்போ நம்ம பார்ப்போம். சாஃப்ட்வேர் பொறுத்த வரைக்கும் இந்த ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா MIUI 12 ரன் ஆகுது. Android 11 பேஸ் பண்ணி. ஆட்ஸ் கிடையாதுன்னு போக்கோ தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஃபேஸ்புக், ப்ரைம் வீடியோ, நெட்ஃப்ளிக்ஸ் ப்ளஸ் அவங்களோட சில ஆப்ஸ் தவிர்த்து தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ் பெருசாக இல்லை. வேண்டாததை அன்இன்ஸ்டால் பண்ணிடலாம். ஸோ Poco X3 Pro இதோட டீட்டெயில்டான விமர்சனம் நான் போடுறேன். உங்கள் டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, அதில் நான் கவர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்கள் விடைபெறுவது லட்சுமி தமிழில் பேசு, டெக் தமிழா பாரு.